ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். ஸ்டார்ட் வித் லேர்ன் சம்திங் நியூ. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சாப்டர்ஸ் எப்படி செட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் நம்ம யூடியூப் வீடியோஸில். அதுக்கு ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டு க்ரோமில் போய்க்குங்க, யூடியூப் சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிட்டு யூடியூப் ஸ்டுடியோன்னு வரும், அதை கிளிக் பண்ணுங்கள். கண்டினியூஸ் ஸ்டுடியோ சேனலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் டாப் லெஃப்ட் கார்னரில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், வீடியோஸ்ன்னு இருக்கும் பார்த்தீங்களா, வீடியோ எடிட் பண்ணுறது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன நம்மளோட வீடியோஸ் எல்லாமே வரும். அதில் எந்த வீடியோக்கு சாப்டர் செட் பண்ணணுமோ அந்த வீடியோவுக்கு கிளிக் பண்ணிங்கன்னா எடிட் ஆப்ஷன் மாதிரி ஒன்று காமிக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, டிஸ்கிரிப்ஷனில் ஏதோ ஒரு இடத்துல இப்போ 0.00, அதாவது ஸ்டார்டிங் பாயிண்டில், அதாவது மினிட்ஸ், செகண்ட்ஸு, ஃபஸ்ட்டு வந்து செகண்ட்ஸு, அப்புறம் ஃபஸ்ட்டு வர்றது மினிட்டு, அதுக்கப்புறம் வர்றது பார்த்திங்கன்னா செகண்ட்ஸு. இப்போ 00 கொடுத்திங்கன்னா ஸ்டார்டிங் பாயிண்ட்டு, 00 ஆஸ் இன்ட்ரொடக்ஷன் அப்படின்னு கொடுத்துட்டு, அதே மாதிரி இப்போ 0.0 10 செகண்டில் பார்த்திங்கன்னா எப்படி செட் பண்ணுறது, வாட்டர் மார்க் செட் பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லியிருப்பேன் அந்த வீடியோவில். அதுக்கப்புறம் 01, அதாவது 1 minute 15 செகண்ட்ஸில் பார்த்திங்கன்னா எப்படி வாட்டர் மார்க்கு க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் 03 minutes 35 அப்படி கொடுத்து கன்க்ளூஷன். இது மாதிரி நான் எவ்வளோ சாப்டர் க்ரியேட் பண்ண முடியுமோ நம்ம க்ரியேட் பண்ணிக்கலாம். க்ரியேட் பண்ணிவிட்டு எவ்வளோ செக் பண்ணி, வீடியோவை செக் பண்ணி டைமிங்கை பார்த்துங்க. அப்புறம் சேவ் கொடுத்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சாப்டர்ஸ் எல்லாம் செட் ஆயிரும். அந்த யூடியூப் வீடியோவை போய்ட்டு அந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்த்திங்கன்னா அது சாப்டர் செட் ஆகிருக்கும். கீழே கிளிக் பண்ணி பார்த்திங்கனாலே கீழே சாப்டர்ஸ் வந்துருக்குங்களா. ஈஸி, இவ்வளோதான். நம்ம கரெக்டாக செகண்ட்ஸ் பார்த்துட்டு எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு சாப்டர் வேணுமோ அங்கே சாப்டர் செட் பண்ணிக்கிங்க. ஆஸ் எ ஃப்ரெஷர் வந்து பார்த்திங்கன்னா, பிகினராக இருந்தீங்கன்னா இது இப்படி சாப்டர் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வியூஸ் கிடைக்காது. அதாவது வாட்சிங் ஹவர்னு இருக்கும் பார்த்தீங்களா, அது கிடைக்கிறது கஷ்டம். அது பார்த்துக்குங்க. தேங்க்யூ. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் டு மை சேனல்.